தங்கைக்கோர் கவிதை. இந்த கவிதையில் தங்கை என்னும் குழந்தை சுமக்கும் அண்ணன்களின் வாழ்க்கையை பேசியிருக்கிறேன். தங்கையை பிடிக்கும் அண்ணன்களுக்கும் தங்கை இல்லாமல் இயங்கும் அண்ணன்களுக்கும் இந்த கவிதை பிடிக்கும், வாசியுங்கள், அதில் வாழுங்கள். அம்மா கருவில் சுமக்கும் போதே அதற்கு குட்டி பாப்பா என பெயரிட்டு அம்மாவின் வயிற்றை வருடி சிரிக்கும் குழந்தை அண்ணன்கள் இங்கு ஏராளம். தங்கை பிறந்திருக்கிறாள் என அப்பா சொன்னதும் அம்மாவை விட அதிகமாய் ஆர்வமாய் சந்தோஷம் கொள்வான் இவன். அழும் தங்கைக்கு அவன் கோமாளி ஆவான். அவள் சிரிக்கும் அழகை பார்த்து அவன் சிரிப்பான். அவன் மடியில் அவளை சுமந்து தாளாட்டு பாடிடுவான். தன் தங்கையை நடைப்பயில வைக்க விரல் கோர்த்து எழ வைத்து கைத்தட்டி அவளை உற்சாகப்படுத்தி கடைசியில் நடக்கவும் வைத்திடுவான் இந்த அண்ணன்கள். இருவரும் ஒன்றாய் கைப்பிடித்து பள்ளிக்கு செல்லும் அழகை கண்டு எத்தனை தங்கை இல்லாத அண்ணன்களும் அண்ணன் இல்லாத தங்கைகளும் ஏங்கி இருப்பார்கள். சண்டை போட்டு மறு நிமிடமே சமாதானமும் ஆகும் ஒரே உறவு இவர்களின்றி வேறு யார். அம்மாவிடம் போட்டு கொடுத்து அடி வாங்கி வைப்பவனும் அவனே, யாரிடமும் விட்டு கொடுக்காமல் தோல் சாய்ப்பவனும் இவனே. அவள் திருமணத்திற்காக இவன் ஆசைகளை தள்ளி வைப்பான். அவளை கரை சேர்க்க இவன் கடல் நீந்துவான். அவள் திருமணமாகி சென்றால் அவளின்றி இருக்கும் வீட்டையும் அவளை தொல்லை பண்ணாமல் தொடங்கும் விடியல்களை நினைத்தும் ஏங்கி தினம் அழுவான். ஆனாலும் அவளிடம் சென்று சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்போ என நக்கலாய் பேசி அவன் சங்கடப்படுவதையும் அவன் படும் கஷ்டங்களையும் அவளிடமிருந்து மறைப்பான். தன் தங்கை குழந்தையை தலையில் வைத்து சுமப்பான். அண்ணன் இப்போது தாய்மாமன் ஆகிறான். தன் தங்கையைப் போல அவள் குழந்தையையும் வளர்ப்பான். அவன் கடமை இன்னும் அதிகமாகவே ஆகும். எத்தனை குழந்தை அவளுக்கு பிறந்தாலும் எல்லோருமே அவனுக்கு அவள் தங்கையைப் போலவே. தாய்மாமன் ஆனாலும் அவளுக்கு என்றும் அண்ணன் தானே. ஆயிரம் உறவுகள் இருக்கலாம் உயிராய், ஆனால் ஒரே உயிராய் கலந்து இந்த உறவு மட்டுமே உறவாடும் என்றும் ஆச்சரியமான ஒரு பந்தம் இது.